வெல்கம் டு மை சேனல் நோமலி சுரா. இன்னைக்கு வந்து மார்னிங் ரெசிபி வந்து சேமியாங்க. சேமியா உப்புமா தான் இன்னைக்கு காலைல ரெசிபி. சிம்பிளாக செஞ்சுட்டோம். பிகினர்ஸுக்குலாம் எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்து செய்யுங்க. வெங்காயம் கடுகுளுத்தம் பருப்பு 10 வரமிளகாய் போட்டு தாளித்து தண்ணி ஊற்றி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் அது மாதிரி பார்த்து ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் ரெசிபி ரெடி. மார்னிங் டிஃபன் ரெடி.